பிபிஎஃப் பண்ணுறதுக்காக நம்ம ஸ்டூடியோக்கு வரும்போது சரி லஞ்சை முடிச்சுட்டு போயிடலான்ட்டு ஒரு ரெஸ்டாரண்ட்டில் வண்டியை வேலட் பார்க்கிங்கில் கொடுத்துருக்காங்க. அங்கே பார்த்த வேலை தான் இது. ஸோ சின்னதாக சைட் பேனலில் ஸ்க்ராட்ச் ஆகிடுச்சு. ஸோ இதை நம்ம ஃபுல்லாக ரீபெயிண்ட் பண்ணணும், அப்படி இல்லைனா இதை டச்சப் தான் பண்ணணும் நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ எனக்கு அந்த அளவுக்கு ரொம்ப பர்ஃபெக்ஷன் வேணாம், புது வண்டி தான், பட் எனக்கு அந்த டச்சப் பண்ணாலே போதும், அங்கே வெள்ளையாக தெரிகிறது எனக்கு க்ரீன் கலரில் தெரிஞ்சால் போதும் அப்படின்னு சொன்னார். டச்சப் பண்ணினதுக்கப்புறம் இந்த வண்டியில் பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக நம்ம 7 இயர் வாரண்டி பிபிஎஃப் அண்ட் 3M ஃபிலிம்ஸ்லாம் இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இதோட அவுட்புட் இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ இந்த லேட்டஸ்ட் ஃபேஸ் லிஃப்ட் டஸ்டரோட ஒரு ஓனர்ஷிப் ரிவ்யூ நம்மளோட யூடியூப் சேனல்லையும் இருக்குது. ஸோ நீங்கள் பார்க்கல அப்படின்னா நம்மளோட சேனலில் போய் பாருங்கள்.